வெல்கம் டு யாஜு சச்சு கிரியேஷன்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு மேக்னெட்டிக் பால்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஹியூமன் ஸ்கேட் போர்ட் மேலே நிற்கிற மாதிரி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எல்லோ கலர் எடுத்து அதில் 5 பால்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கிறோம். அதை சுற்றி 10 பால்ஸ் வச்சு நம்ம சுற்றணும். அப்புறம் அந்த 10 பால்ஸ் சுற்றிருப்போம்ல, அதை நம்ம ஒரு 10 பால்ஸ் வச்சு ஒரு சர்க்கிள் பண்ணிவிட்டு இது மேலே அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு 2 லேயர் சுற்றிக்கணும். அதே மாதிரி நம்ம 5 பால்ஸ் எடுத்துகிட்டு அதை சுற்றி 10 பால்ஸ் ஸ்டிக் பண்ணிக்கணும். நம்ம 10 பால்ஸ் ஸ்டிக் பண்ணோம்ல, அதே மாதிரி இன்னொன்று பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இன்னொரு 10 பால்ஸ் எடுத்துகிட்டு ஒரு சர்க்கிள் பண்ணிக்கோங்க. இது ரெண்டத்தையும் சர்க்கிள்குள்ளே ஸ்டிக் பண்ணி நம்ம ஒரு ஹியூமனோட ஹெட் ரெடி பண்ணணும். ஹியூமனோட ஹெட் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஹியூமனோட ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸ் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி மேக்னெட்டிக் பால்ஸை டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு 4 பீஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 4 பீஸ் மாதிரி 5 பீஸ் நம்மளுக்கு வேணும். அந்த 5 பீஸையும் இங்கே ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஒரு ஹேண்ட் பண்ணோம்ல, அதே மாதிரி இன்னொரு ஹேண்ட் பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம 4 பீஸ் வச்சதுக்கு பதில் 5 பீஸ் வச்சு லெக் பண்ணணும். 5 பீஸ் மாதிரி 3 மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. 3 மட்டும் எல்லோ கலரில் பண்ணிக்கோங்க. சாரி, 2 பீஸ் மட்டும் எல்லோ கலரில் பண்ணிவிட்டு மிச்சம் 3 பீஸ் இருக்கும்ல, அந்த 3 பீஸை ஆரஞ்சு கலரில் பண்ணிக்கணும். லெக்குக்கும் ஹேண்ட்ஸ்க்கும் 5 பீஸ் தான் எடுக்கணும். நம்ம 2 பீஸ் பண்ணதுக்கப்புறம் 3 பீஸ் வச்சு ஆரஞ்சு கலரில் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே எல்லோ கலர் கூட ஸ்டிக் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம பாடி பண்ணியிருந்தோம்ல உடம்பு, அது கூட ஒரு லேயர் ஆரஞ்சு கலரையும் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹேண்ட்ஸ் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஹியூமனோட ஹெட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் நம்மளோட ஹியூமன் ரெடி. நெக்ஸ்ட் நம்ம ஹியூமன் ஒரு ஸ்கேட் போர்டில் நின்றுருக்க மாதிரி பண்ணணும். ஆக்சுவலி ஸ்கேட் போர்டுக்கு எனக்கு சொல்ல தெரியல எப்படி சொல்கிறதுன்னு. சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா ஓரளவு புரியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 12 பீஸ் கிட்ட எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் கிளியராகவே புரியும். நம்ம ஒரு லேயர் பண்ணோம்ல, அதே மாதிரி இன்னொரு லேயர் பண்ணிக்கணும், 2 லேயர்ஸ். ஏன்னா அப்போ தான் ஸ்கேட் போர்ட் நம்ம ஹியூமன் வச்சாலும் வெயிட்டுக்கு சாயாமல் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீலுக்கு 5 பீஸ் பண்ணணும். 5 பீஸ் மாதிரி 5 பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணி ஒரு வீல் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 5 பீஸையும் ஜாயின் பண்ணி ஒரு வீல் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதே மாதிரி 4 வீல் ரெடி பண்ணிக்கிறேன். அந்த 4 வீலையும் ஸ்கேட் போர்டுக்கு பேக் சைடு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்ம ஸ்கேட் போர்டு ரெடி. அடுத்து இந்த ஸ்கேட் போர்டு மேலே நம்ம ஹியூமன் ஸ்டிக் பண்ணணும். அவ்வளோதான். நம்ம ஸ்கேட் போர்ட் செஞ்ச மாதிரி இங்கே நிறைய ஹியூமன் செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அசெம்பிள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய் பாய்.